ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இது உங்கள் பிளாசம் கார்னர். இன்றைக்கி சேனலில் நம்ம பார்க்க போகிறது 2 பேக்கிங் வீடியோ. பார்த்தீங்கன்னா இதோ இந்த சான்சிவேரியாஸ்லேருந்து இந்த பிளான்ட் வரைக்கும், மதர் ஆஃப் மில்லியன் வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது வந்துட்டு பெங்களூர்லேருந்து நம்மக்கிட்ட ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க. ஸோ எந்த நியூ பிளான்ட் அப்டேட் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் உடனே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த பிளான்ட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேக்டஸ் தான். இதில் வந்துட்டு மோஸ்ட்லி சான்சிவேரியாஸ் தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பிளான்ட்ஸ்ன்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிளான்ட் பாருங்கள். இது வந்துட்டு சான்சிவேரியாலேயே கொஞ்சம் சில்வர் ஷேடில் இருக்கக்கூடியது. இப்போ நான் நைட் டைமில் வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியல. பட் டே டைமில் பார்த்தா தெரியும். நல்ல சில்வர் ஷேடில் இருக்கும் இந்த பிளான்ட்டு. க்ரீன்லேயே கொஞ்சம் சில்வர் பூசின மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வேரிகேட்டட் பிளான்ட்டும் கூட. ஸோ இது வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி. இந்த வெரைட்டி கேட்டிருந்தாங்க. ஸோ இது எடுக்கும்போது ஒரு குட்டி பீஸ் உடஞ்சிருச்சா, ஸோ அதையும் சேர்த்தே இவங்களுக்கு நான் ஒரு பிளான்ட் வந்துட்டு வச்சுட்டேன். அப்புறம் இது வந்துட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் ரீசெண்டாக தான் இது வந்துட்டு காம்போ ஆஃபர் 5 பிளான்ட் போட்டிருந்தேன். ஸோ அந்த 5லேயும் ஒரு பிளான்ட் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள். ஸோ இது ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் மைன்யூட்டான டிஃப்ரென்ஸ் தான். இது ஓப்பன் ஆகி வரும், இது ஓப்பன் ஆகாது, அவ்வளோதான். ஓகே. ஸோ இந்த 5 அது இல்லாமல் இந்த வெரைட்டி வந்து அவங்க லாஸ்ட் டைமே கேட்டிருந்தாங்க. ஸோ சின்ன பிளான்ட் ஒன்று இருந்தது. இவங்களுக்கு வந்துட்டு இந்த பிளான்ட் வந்துட்டு நான் காம்ப்ளிமெண்ட்டாக வந்துட்டு வச்சுட்டேன். இது வந்துட்டு சான்சிவேரியா ஜேடு வெரைட்டியில் வரும், டார்க் ஜேடு. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு மதர் ஆஃப் மில்லியன்ஸ்லேயே பிங்க் ஷேட் கொடுக்கக்கூடியது. ஸோ இது நம்மக்கிட்ட ஸ்டாக்கே இல்லை. பட் வந்துட்டு இவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தனால என்கிட்ட இருந்த ஒரே ஒரு பிளான்ட்டையும் இவங்களுக்காக நான் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது வந்துட்டு 1 செட் ஆஃப் பிளான்ட்டு, பெங்களூர் போகிற பிளான்ட்ஸு. ஓகேங்களா. ஸோ வந்துட்டு இந்த காம்போ வந்துட்டு நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க. எல்லாரோடதையும் வீடியோ வந்து என்னால் போட முடியல. ஸோ ஒரு வீடியோவில் மட்டும் நான் காட்டிடுறேன். ஏன்னா ஒரே வீடியோஸே திருப்பி திருப்பி போட்டால் ஸோ உங்களுக்கும் ஒரு இதாக இருக்காது. ஸோ வந்துட்டு நான் ஒரே வீடியோவிலே இந்த காம்போ வந்து இப்படி தான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோலேயே நான் காமிச்சிட்டேன். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாருங்கள். இது வந்துட்டு ஒயிட் பன்னியரில் நல்ல எல்லோ கலரில் ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய பன்னியரு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிளான்ட் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள். இது வந்துட்டு டைகர் டூத்து. இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல திக்கான ஸ்டெம்மோட ஒரு நல்ல ரூட்டட் பிளான்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு அப்புண்டியாலே ஒரு ஆஸ்ட்ரோசிலிண்ட்ரா அந்த வெரைட்டி சேர்ந்தது. ஸோ இதை தான் ஆக்சுவலாக நான் வந்துட்டு அந்த கொஸ்டின்லேயும் கேட்டிருந்தேன். ஓகே, இந்த பிளான்ட் ஒருத்தவங்க புக் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு இதுவும் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் இது வந்துட்டு வேரிகேட்டட் ஹியூர்னியா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ப்ரொபகேஷன்லேருந்து 2 ரூட்டட் கட்டிங் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்துட்டு மேம்லேரியாலேயே இந்த ஒரு எல்லோ ஸ்பைன் வெரைட்டி பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ஸோ இதில் வந்துட்டு 1 எடுத்து வச்சுருக்கேன். தென் வந்துட்டு இது வந்துட்டு ஆரஞ்சு கலர் ஃப்ளவர் கொடுக்கக்கூடிய பால் கேக்டஸ் வெரைட்டி. இந்த வெரைட்டிலையும் ஒரு பிளான்ட்டு நல்ல ரூட்டடாக எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் க்ரீன் கலர் ஃப்ளவர் கொடுக்கக்கூடிய ஹியூர்னியா இப்போ ரீசெண்டாக நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் நல்ல பெரிய பிளான்ட்டாகவே எடுத்து வச்சிட்டேன். இது வந்துட்டு ஒரு ரூட்டட் கட்டிங் தான். பட் இதில் பார்த்தீங்கன்னா நல்ல மொட்டோடு இருந்தது. ஸோ அதனால் இதையும் எடுத்து வச்சுருந்தேன். ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு மதர் ஆஃப் மில்லியன்ஸில் ஒரு 2 சின்ன பிளான்ட்டு. இவங்களுக்கு வந்துட்டு நான் காம்ப்ளிமெண்ட்டாக இந்த பிளான்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் சப்போர்ட் எப்போவுமே நம்ம சேனலுக்கு தேவை. ஸோ ஸ்டே கனெக்டட். தேங்க்யூ ஸோ மச்.